ஹாய் இன்றைக்கி என்ன பார்க்குறோங்கன்னா கோக்னட் மில்க் சோப்புங்க பார்க்குறோங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரியல் ஹேண்ட்மேட் சோப்புங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த சோப்லேயே பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்க்ரீடியன்ஸும் அதோட பெனிஃபிட்டுமே ஆட் பண்ணியிருக்கேங்க. உங்களுக்கு வேணா நீங்கள் வாட்ஸ்அப் மூலிமா புக் பண்ணிக்கோங்க. இது வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா கேட்லாக் அப்டேட் பண்ணியிருக்கேங்க. கேட்லாக்லேயே சோப்போட பெனிஃபிட்ஸும் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணுன்றவங்க வாட்ஸ்அப் மூலிமா புக் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த கோகோனட் மில்க் சோப்பு யூஸ் பண்ண என்னென்ன